போனாய். உண்மையை உரைக்கிறேன் கேள். செம்மொழியின் இனிமை கண்டு வெள்ளைக்காரன் கூட தன் பெயரை வீரமாமுனிவர் என்று மாற்றிய வரலாறு உண்டு. அவன் கல்லறையிலே இங்கு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்று பொறித்த நினைவு சின்னமும் உண்டு. இத்தனையும் அறிந்த உனக்கு சிலந்தி வலையில் சிறைவாசமா? போதும் தமிழா, போதும். பிதற்றி பிதற்றி நாள் கழித்தது போதும். தமிழுக்காய் ஒரு போர், தமிழ் இனத்திற்காய் ஒரு போர். முரங்கொண்டு புலியொன்றை துரத்தினால் முன்பொருத்தி உன் தமையன் இமயத்தை வென்றான் என்பதை நினைவில் நிறுத்தி கூறு ஈட்டியொன்றை ஏந்தி படைக்களத்திலே நடந்து பார்ப்போம். மார்புகள் எழ பாய்ந்து ஓடுவோம். மரணமே வரும் என்று பயமென்றால் நாமெல்லாம் தமிழ்த்தாய்க்கு பிறந்தவர்களா?